உம்பளச்சேரி கேட்டல் ஃபார்ம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. உம்பளச்சேரினா 4 பல் தலையீத்து பசு விற்பனைக்கு போட்டிருந்தோம். காளை கன்றோட வெள்ளை நிற கன்று, நல்ல ஒரு தெளிவான கன்றோட, நல்ல லட்சணமான பசு, நல்ல ஒரு இளம் பொருளோட போட்டிருந்தோம். அந்த பசு பார்த்திங்கன்னா விற்பனை முடிந்ததுங்க. சிவகங்கை மாவட்டத்திற்கு விற்பனை முடிந்திருக்குங்க. நல்ல ஒரு தெளிவான பசு விற்பனைக்கு போட்டிருந்த ஒரு சில நேரங்களிலே விற்பனை முடிந்ததுங்க. இது போன்ற நல்ல தெளிவான கறவை பசுக்கள், கிடேரி கன்றுகள் தேவைப்படுவோர் நம்மளை தொடர்பு கொள்ளாங்க. நம்ம ஃபார்ம் இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க.